ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய். இன்றைக்கி நம்ம வந்து கம்மியான டைமில் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு மட்டன் கிரேவி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இன்றைக்கினாச்சும் ஏதாச்சும் காமெடி இல்லாமல் செய்வீங்களா? வாங்க பார்க்கலாம். பார்ப்போம். தேவையான பொருட்கள்லாம் பார்த்துலாமா? பார்த்துடலாம். இப்போ நம்ம மட்டன் கிரேவிக்கு தேவையான பொருள் வந்து மெயினான இது வந்து மட்டன் ஒரு 1/4 கிலோ எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் நல்லா சின்னதாக வெட்டி வச்சுருக்கு, ஒரு 150 கிராம் இருக்கும். கருகாப்பில், பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கடுகு, கடலைப்பருப்பு, சீரகம், அதுக்கப்புறம் தக்காளி, ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், கொத்தமல்லி, அப்புறம் தேங்காய் பால் எடுக்கிறதுக்கு தேங்காய் அரை மூடி வந்து நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கு. அப்புறம் கடையில் வாங்குகிற இன்ஸ்டன்ட் மட்டன் மசாலா தான் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் அதுக்கு தேவையான அளவு எண்ணெய், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு. இப்போ நம்ம வந்து தேங்காய் பால் எடுத்துக்கலாம். அதுக்கு அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அது மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி ஆட் பண்ணாமல் ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம தண்ணி ஆட் பண்ணி தேங்காய் பால் கலெக்ட் பண்ணிக்கலாம். அரைச்சாச்சு. இப்போ தேங்காய் பால் ஃபில்டர் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் ரெடியா? தேங்காய் பால் எடுத்தாச்சு. இப்போ நம்ம வந்து மட்டன் தாளிச்சிக்கலாம் வாங்க. இன்றைக்கி மட்டன் கிரேவி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் சூடாயிடுச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுருங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. இதெல்லாம் நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் வெங்காயத்தை போட்டுக்கலாம். வதங்கட்டுமா பொரியட்டும்? இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம பச்சை மிளகா ஒரு கீரி போட்டுக்கலாம். கூட கருகாப்பிலையும் போட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுக்கிற ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா மசிஞ்சு நல்லா பேஸ்ட் மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கங்க. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு போட்டதுக்கப்புறம் அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லாட்டி அடி பிடிச்சிக்கும். நான் இன்க்ரீடியன்ட் சொல்லும்போது மஞ்சத்தூள் மறந்துட்டேன். மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் நாம் எடுத்து வச்சுருக்கிற மட்டன் மசாலா தூள், இது நம்ம கடையில் தான் வாங்கியிருக்கோம். இது நம்ம வேணுங்கிற அளவுக்கு காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் இப்போ 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். கார பத்திலினா மறுபடியும் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. நெக்ஸ்ட் மட்டனா? நெக்ஸ்ட் மட்டனு. மசாலா தூள்லாம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுக்கிற மட்டன் பீசஸ் போட்டுக்கலாம். இது நல்லா மசாலாலாம் மட்டனில் கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த நல்லிலாம் போட்டிருப்பீங்க போல். நல்லி எனக்கு தான். கண்டிப்பாக. இந்த ஸ்டேஜில் மட்டன் லைட்டாக வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா நம்ம தேங்காய் பால் ஆட் பண்ணோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். இந்த மண் டம்ளர் வாங்கிட்டீங்க போல். ஆமாம், வெளியே போனோம், அப்போ இது மாதிரி இருந்தது, நல்லா இருந்ததுன்னு சொல்லி வாங்கினோம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி அவ்வளோதானா? தேங்காய் பால்லேயே வேக போகலாம். ஆமாம். இப்போ தேங்காய் பால் ஆட் பண்ணிவிட்டு உப்பு காரமெல்லாம் பார்த்துக்கோங்க. பத்தலினா முன்னாடி ஆட் பண்ணிக்கோங்க. மட்டன் லைட்டாக கொதி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து குக்கர் மூடி ஒரு 5-6 விசில் விட்டுக்கலாம்.
நீங்கள் குக்கரில் செஞ்சதுக்கு மண் பாத்திரத்தில் செஞ்சுருந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். குக்கரில் செஞ்சால் ஈஸி, அதனால இது இன்ஸ்டன்ட் மெத்தட்னால நான் அப்படி சொன்னேன். ஓ, ஈஸியாக செய்கிறதுக்காக இது போடுறீங்க, இந்த வீடியோ போடுறீங்க. ஆமாம். குக்கர் விசில் வந்து ஆவியெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிக்கலாம். மட்டன்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ வந்து இதை அப்படியே எடுத்து வச்சிங்கன்னா மட்டன் குழம்பு. இப்போ நம்ம கிரேவி தானே பண்ண போகிறோம், அதனால் வந்து மறுபடியும் அடுப்பு பற்ற வச்சு நல்லா இந்த நம்ம ஊற்றின தேங்காய் பால் வந்து நல்லா வத்துற அளவுக்கு நல்லா ஹீட் பண்ணும். வேணுங்கிறவங்க அப்படி வச்சுக்கலாம், வேண்டாதவங்க இப்படியே சாப்பிட்டுக்கலாம். ஆமாம், நம்ம இன்ட்ரெஸ்ட் பொறுத்து. 1 in 2 2 in 1. இன்னும் கிரேவி ஆயிடுச்சா? கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து கடைசியாக கொத்தமல்லி இலையை தூவி மட்டன் கிரேவியை இறக்கிக்கலாம். ஈஸியான மட்டன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இந்த பீஸை எடுத்து அந்த கிரேவியில் டிப் பண்ணி எனக்கு நாக்கில் ஊறுது. ஒரு கிரேவி எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு நல்லா இருக்கணும்னா முக்கியமாக அது எப்படி இருக்கு. சூப்பராக இருக்குது. மட்டன் எல்லாமே நல்லா வெந்திருக்கு, சாஃப்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் திருப்பூர் கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அதை விட முக்கியம், மறக்காமல் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.